ஒரு 4 நாள் ட்ரிப்பாக சென்னையிலேருந்து வர்க்கலா போயிருந்தோம். ஸோ வர்க்கலா போகிறதுக்கு ஆன் தி வேல தென்காசியில் ஹால்ட் போட்டிருந்தோம். தென்காசியில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சட் வேலி ரிசார்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ரிசார்ட்டு. இது வந்து குண்டாறு டேம் ஒட்டியே இருக்குது. குற்றாலம் ஃபால்ஸில் குளிக்கலான்னு பார்த்தா அங்கே தண்ணி ரொம்ப கம்மியாக வந்துகிட்டு இருந்துச்சு. ப்ளஸ் அந்த இதில் ரொம்ப கூட்டம் வேறு. ஸோ கண்டிப்பாக அந்த ஃபால்ஸில் குளிக்க முடியல. சரி, பக்கத்தில் இருக்க அந்த 5 ஃபால்ஸ் பார்த்தா அங்கேயுமே ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த ரிசார்ட்டில் இருக்கவங்க சொன்னாங்க, இங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸ் ட்ரெக்கிங் மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் ஃபால்ஸ் நிறையா வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு காலையில் ஒரு 6-6:30 கிளம்பி நாங்கள் ட்ரெக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி இந்த பக்கமாக வந்து உங்களுக்கு ஜீப் சஃபாரி இருந்திருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜீப்பில் ஏற்றிட்டு உங்களை மேலே இருக்க 5-6 மொத்தமாக 8 ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லா ஃபால்ஸையும் உங்களுக்கு காட்டிட்டு ஏதாவது ஒரு ஃபால்ஸை குளிக்க விட்டு கூட்டின்னு வந்துடுவாங்க. பட் இப்போ ஏதோ நிறையா நம்ம ஆளுங்க பிரச்சனை பண்ணதுனால இந்த ஜீப் சஃபாரியை டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து நடந்து போனீங்கன்னா ஒரு சில ஃபால்ஸை பார்க்கலாம். ட்ரெக்கிங் பண்ணி போகிற வழியே சூப்பராக இருந்துச்சு. நிறைய மயில், குரங்கு எல்லாமே பார்க்கணும் நீங்கள் போகிற வழியில். அவ்வளோ அமைதியாக, அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு காலையில் இந்த பக்கமாக போகும்போது. போகிற வழியில் நிறைய இடத்துல நீரோடை, அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன இந்த ரோட்டில் காலையில் நாங்கள் 4 பேர் மட்டும் தான் போயிட்டுருக்கோம், வேறு யாருமே இல்லை. அது ஒன்று தான் ஒரு சின்ன பயம். பட்டு ரிசார்ட்டில் இருக்கவங்க சொன்னாங்க கம்ப்ளீட் சேஃபு, எந்த பயம் இல்லாமல் தைரியமாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப தூரம் நடந்த அப்புறம் அங்கே ஒருத்தர் ஒரே ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தார். அவர் வந்து 100 ரூபா கொடுங்க ப்ரைவேட் ஃபால்ஸில் குளிக்கலாம் அப்படின்னாரு. உங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் இல்லை இது ப்ரைவேட் ஃபால்ஸ் யாரும் அலோடு இல்லைன்னு நாங்கள் சொன்னோம். இந்த நாங்கள் ரிசார்ட்டில் தான் தங்கியிருக்கோம்னு சொன்னோம். ஸோ அப்படின்னா அவர் ஓகே அப்போ நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணிட்டாரு. நாங்கள் போயிட்டு இன்னும் டெய்லி நடந்து போக ஆரம்பித்தோம் ரிசார்ட்டில். டெய்லி போகிற வழியில் பாருங்கள் எப்படி ஃபால்ஸ், இந்த தண்ணி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மற்ற டைமில் இந்த இடத்துலலாம் கூட ஃபால்ஸ் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். பட் இப்போது டிசம்பர் மாதங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம இன்னும் நடந்து போயிட்டே இருக்கோம். பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு சொல்லிட்டு. ஃபைனலாக நடந்து வந்து ஃபால்ஸை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபால்ஸ் பாருங்கள் செம்மையாக இருக்குது. ப்ரைவேட் ஃபால்ஸு. காலையில் விடிய கத்தால 7 மணி 6:30-7 மணி டைமு. யாருமே இல்லை சுற்றி. நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். அவ்வளோ நல்லா, அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது இந்த இடம். கண்டிப்பாக இது வந்து மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இந்த இடத்துல இதே மாதிரி இன்னும் நிறைய ஃபால்ஸ் இருக்குது. இது ஒன் ஆஃப் தி ப்ரைவேட் ஃபால்ஸு. இதே மாதிரி நீங்கள் மேலே போக போக எவ்ரி ஒரு 200-300 மீட்டர்ஸு சின்னதாக ஃபால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் இது ஒன் ஆஃப், ஆனால் எல்லா ஃபால்ஸுமே கிட்டத்தட்ட ஒரே ஹைட்டு ஒரே லெவலில் தான் இருக்கும். ஸோ சேஃப்டி பொறுத்த வரைக்கும் இங்கே பிரச்சனை கிடையாது. நல்லா படிக்கட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்க. குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அங்கே நிறையா பாறை அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு கான்க்ரீட் மாதிரி போட்டு வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. தள்ளி போகிற நீங்கள் போட்டு தான் இருக்குது. நம்ம ஷவர் இது இன்னொரு சின்ன ஃபால்ஸு. ஸோ அங்கேருந்து கீழே வந்தால் இந்த ஃபால்ஸ் இருக்குது. ஸோ எங்கேயுமே நல்லா தண்ணி இருந்துச்சு. அந்தளவுக்கு இங்கே ஃபோர்ஸ் கிடையாது. பட் இங்கே நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு.